கோயம்புத்தூர்ல ஜஸ்ட் 185 ரூபீஸ்க்கு ஒரு சூப்பரான சிக்கன் காம்போ கொடுத்துட்டு வராங்க. இந்த காம்போல சிக்கன் பிரியாணி, சப்பாத்தி, பரோட்டா, சிக்கன் சுக்கா, சில்லி 65, எக் மசாலா, பிரெட் ஹல்வான்னு இது எல்லாமே ரொம்பவே தரமான டேஸ்ட்ல கொடுத்துட்டு வராங்க. அப்படி நாங்க வந்த ஸ்பாட் தான் டேஸ்டி ட்ரீட்ஸ். இவங்க கிட்ட என்னதான் வெரைட்டிஸ் ஆஃப் டிஷஸ் இருந்தாலும் இவங்க கிட்ட ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங் ஆன சிக்கன் ஸ்டஃப்டு சைலான் பரோட்டா தாங்க ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணிருந்தேன். ரொம்பவே கிறிஸ்பி அண்ட் ஸ்பைசியா பக்காவா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் காட்டி ரோல் தாங்க ட்ரை பண்ணிருந்தேன். டேஸ்ட் வைஸ் டாப் நாட்ச்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க 185 ரூபீஸ்க்கு கொடுக்குற சூப்பரான சிக்கன் காம்போ தாங்க ட்ரை பண்ணியிருந்தேன். அதுல சிக்கன் பிரியாணி, சப்பாத்தி, பரோட்டா, சிக்கன் சுக்கா, சில்லி 65, எக் மசாலா, பிரெட் ஹல்வா ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்ல கொடுத்துட்டு வராங்க. சத்தியமா சொல்லணும்னா இந்த காம்போ 185 ரூபீஸ்க்கு வர்த்து தாங்க சொல்லுவேன். ஏன்னா அதுல இருக்கிற ஒவ்வொரு டிஷ்ஷுமே அவ்வளவு சூப்பரா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நான் இவங்க கிட்ட ரொம்பவே சூடான சிக்கன் ஸ்டஃப்டு எலை பரோட்டா தாங்க ட்ரை பண்ணியிருந்தேன். இதை நான் மஸ்ட் ட்ரை தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. இந்த ஸ்பாட்ல டோர் டெலிவரியும் அவைலபிளா இருக்குங்க. சோ இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்கன்னு பாத்தீங்கன்னா காட்டூர் ரூட், செங்காடு, பாப்பநாயக்கி பாளையம்ல தாங்க லொகேட்டா இருக்கு. சோ கண்டிப்பா விசிட் போட்டு போங்க. டாடா.